கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரழழியச் சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்குடியே புற்றரவல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். ஆயிரமாயிரமாய் கன்று குட்டிகளோடு கூடிய கறவை பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் போர்த்தன்மையுடையவனாகவும் குற்றம் குறை ஏதுமற்ற மாசு மறுவில்லாத அந்த கோபாலனை தழுவத் துடிக்கின்ற பொற்கொடி போன்ற இடையுடைய பெண்ணே, புற்றில் வாழ் பாம்பையொட்கும் நளினமுடைய மயில் போன்ற பெண்ணே, பாவை நோன்பு நோட்பதாய் சங்கல்பித்து கொண்ட நம் சுற்றுப்புறத்திலுள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். கார்காலத்து மேகம் போன்ற நிறமுடையவனும் அந்த மேகத்தின் மழை போன்ற கருணையுடையவனுமாகிய நம் கண்ணபெருமானை புகழ்ந்து பாடவும் தொடங்கிவிட்டார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் மிகவும் புனிதமாய்க் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் நீ அசையாமலும் பேசாமலும் இப்படி உறங்கிக் கொண்டிருப்பது முறையோ? அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று நீ நினைக்கிறாய் என்று சோம்பி இருப்பினும் தன் தோழியை விட மனமில்லாத ஆண்டாள் தன்னுடைய தோழியை பார்த்து அவளுடைய அறியாமையை போக்கும் பொருட்டு கேட்கும் கேள்வியே, கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரழழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய்.